வணக்கம், நான் சோலை பேசுகிறேன். இன்றைய தலைப்பு வீசிங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீசிங்கை இந்த மாதத்துக்குள்ளே எப்படி சரி பண்ண முடியும், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே எப்படி சரி பண்ணலான்றதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதோட உணவு முறையும் சொல்கிறேன், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக வீசிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக மூச்சு வாங்கணும், அதாவது அந்த மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதுவும் இந்த காலையில் பனி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. சில பேர்லாம் பஃப் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. பஃப் எடுக்க பார்த்திங்கன்னா வயிறு புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்குலாம் வயிறில் அந்த குழி ஏற்படும், அதாவது வயிறில் மேலேருந்து பார்த்திங்கன்னா இந்த நெஞ்சுக்குழியில் ஓட்டையெல்லாம் ஆகிருக்கு. அது பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ண அவங்களோட எலும்பு தேய்மானம் அதிகமாகும், வளர்ச்சி கம்மியாகும், நிறைய ப்ராப்ளம் எடுத்துகிட்டு வரும், உங்களோட சிறுநீரகத்தெல்லாம் கம்மியாக ஆரம்பிக்கும். இதுலேருந்து நீங்கள் மீளணும்னா இந்த மாதம் ரொம்ப சூப்பர் மாதங்க. வீசிங் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நுரையீரலில் லட்சக்கணக்கான பலூன் இருக்குங்க. ஒரு பலூன்னே பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி தூசி அடங்க ஆரம்பிக்கும். அதாவது நம்ம ஆரம்ப கட்டத்தில் ஒரு தூசி உள்ளே போகும்போது தும்பலாக வெளியாகும். அதுக்கு நம்ம ஒரு மாத்திரை போட்டிருப்போம், என்னடா தும்பல் அடுத்து வருதுன்ட்டு. அப்போ அந்த தூசி வெளியே போகாமல் உள்ளே அடைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உடம்பு என்ன பண்ணணும்னா, நோய் எதிர் சக்தினால் உள்ளே இருக்க கழிவை வெளியே தள்ளணும், அந்த தூசி வெளியே தள்ளணுன்ட்டு ஜலதோஷம்னு எடுத்துருவோம். நம்ம அதுக்கும் வெளியே விட மாட்டோம், ஒரு ஜலதோஷத்துக்கு மாத்திரையை போட்டு உள்ளே அடக்கி வைப்போம். இது நாள் பட பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சளி அதிகமாக உள்ளே தேங்க ஆரம்பிக்கும். சளின்றதை விட உள்ளே அந்த தூசி அழுக்கெல்லாம் உள்ளே அந்த நுரையில் தேங்க ஆரம்பிக்கும். அந்த லட்சக்கணக்கான பலூன் சொன்னோம் பார்த்திங்களா, அதில் ஃபுல்லாகவே தேங்க ஆரம்பிக்கும். அப்படின்னும்போது நுரையீரல் சுருங்கி விரிகிற தன்மை இருக்குது. அப்படின்னும்போது அந்த பலூனில் அழுக்கு அந்த டஸ்ட்டு இருக்கும்போது சுருங்கி விரியாது, அந்த தன்மை இருக்காது. அப்போ அந்த நல்ல பிராண வாயு கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நுரையீரல் ஏற்றுக்க திணறும். ஆனால் ஏற்றுக்கணும்னு இருக்கும், ஆனால் திணறும். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் பீடை மாதம் கூட சொல்லுவாங்க. இந்த மாதம் காலையில் 4 மணிக்கு எழுந்துச்சி நீங்கள் மாடியில் போயிட்டு பிராணாயாமம் பண்ணலாம், இல்லைனா மூச்சு பயிற்சி பண்ணலாம், யோகாசனம் பண்ணலாம். இந்தமாரி பண்ணும்போது ஸ்டார்டிங் உங்களுக்கு மூச்சு திணற மாரி வரும். ஆனால் நீங்கள் வாயை திறக்காமல் கம்முன்னு மூச்சில் மட்டும் கவனத்தை வச்சுட்டு நீங்கள் கம்முன்னு உட்காந்திங்கன்னா அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு அது சரியாயிடும். இதை நீங்கள் இந்த மாதம் ஒரு டெய்லியுமே காலைல 4 மணிக்கு எழுந்துச்சி வெளியே போகிற மாதிரி பாருங்களேன். வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா காலைல 4-4:30 தூக்கமே வராங்க, சும்மா முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து முழிச்சிட்டு இருக்கிறத விட நீங்கள் மாடியில் போய் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த நேரத்துக்கு உங்களுக்கு சளி வந்துக்கிட்டே இருக்கும், வரதெல்லாம் துப்பிகிட்டே இருக்கு. இன்னும் இப்போ வந்ததெல்லாம் இருக்காது, அதெல்லாம் முன்னாடி இருந்து நீங்கள் சேர்த்து வச்சு தான் இப்போ வரும். அது எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியாது. ஏன்னா நிறைய பேஷண்ட் நம்ம பார்க்குறனால சார் வந்துக்கிட்டே இருக்குன்னுவாங்க. அது என்ன சொல்கிறது, இப்போ ஊறி வர மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது முன்னாடி நீங்கள் அவ்வளோ தேக்கி வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அது வந்துச்சுனாலே நீங்கள் ஃப்ரீ ஆகிடுவீங்க. நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் வெல்லம் கலந்து ஒரு டம்ளரில் வெல்லம் கலந்து அதில் 3 சொட்டு லெமன் மட்டும் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. அது இல்லாமல் இது கூட நீங்கள் அக்குபஞ்சர் மருத்துவத்தோடு சேரும்போது இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா இதுக்கு உங்களுக்கு முழுமையான தீர்வும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.